வீட்டுல யாருமா வெளியே வாங்கம்மா. நம்ம ஓட்டுக்கு காசு சொல்ல வந்துக்கிறோம். வீட்டுல எத்தனை பேரு? 5 பேரு 10,000மா. சரி, சொல்ற விஷயத்துல ஓட்டு மட்டும் போட்டுறீங்களா? மாமா என்னமா பண்றீங்க? இருங்க இருங்க. ஓட்டுக்கு வந்து காசே வாங்கக்கூடாது தெரியுமா? ஓட்டுக்கு வந்து காசு வாங்குறது வந்து சட்டப்படி தப்பு. என்ன குடுக்குறதும் தப்பு, வாங்குறதும் நம்ம தப்பு. என்ன அது இல்லாம அவங்க எவ்வளவு தராங்க ஒரு ஓட்டுக்கு? 1000 ரூபாய் தராங்களா? எத்தனை வருஷம் அவங்க நம்மள ஆட்சி செய்யறாங்க? 5 வருஷம் ஆட்சி செய்யறாங்க. ஒரு வருஷத்துக்கே 365 நாள். அவங்க தரத்து நமக்கு 1 ரூபாய் கூட தர மாட்டாங்க ஒரு நாளைக்கு. இந்த காசை வாங்கி நம்ம என்ன செய்ய போறோம்? செலவு. இது என்ன செலவாக போகுது? ஒரு செலவும் இல்ல. நமக்கான பிரதிநிதி அவங்க வந்து நமக்கானவங்களா வந்து பேசுறாங்கன்னா நம்மளோட ஒரு பிரதிநிதி. நம்ம வந்து டைரக்டா போய் பேச முடியாதனால அவங்க வந்து நம்மளோட சார்பா தான் போய் பேசுறாங்க. இது மாதிரி காசு கொடுத்தா அவங்க வந்து நம்மள வச்சு இந்த 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அவங்க எவ்வளவு சம்பாதிப்பாங்க இதை வச்சு? ஓட்டு கேட்கறதுக்கு ப்ரோ ப்ரோ இந்த காசு முடிஞ்சு போய் எடுத்துட்டு போ. காசு எனக்கு கொடுக்கல, சரவெளி கண்டல. நான் சொன்ன 5 பேர் எங்க வீட்டுல ஓட்டு போடுவாங்க. வாங்கம்மா. ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுக்குறோம்மா. வாங்கம்மா. ஆமா 10,000 ரூபாய் கொடுக்குறோம்மா. 10,000 ரூபாய் வச்சுங்கம்மா. காக்கா என்னக்கா பண்றீங்க? எதுக்கா இப்ப ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்குறோம் நம்ம? அவங்க என்ன பண்ணிட்டாங்க? நமக்கு நல்லது பண்ணுவாங்கன்னா அவங்க எதுக்கு நமக்கு ஓட்டு காசு கொடுக்குறாங்க? காசு தூக்கி மூஞ்சில அடிக்கா. நமக்கு நல்லது, நம்மளோட மக்களோட நம்மளோட பிரதிநிதியா தான் அவங்க போய் பேச போறாங்க. இது காசு கொடுத்து அவங்க எதுக்கு ஓட்டு கேக்குறாங்க? நான் வந்தா இதை ஒழிப்பேன், அதை ஒழிப்பேன், நான் இதுக்கு எதிரானவா அதுக்கு எதிரான சொல்லிடுறாங்க. ஃபுல்லா பொய்யான வாக்குறுதி. ஆனா நமக்கு ஒண்ணும் செய்ய மாட்டேன். ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு நாள் இருக்கு? 365 நாள் இருக்கு. 5 வருஷம் எவ்வளவு நாள் இருக்கு? இவங்க குடுக்குறது ஒரு நாளைக்கு 1 ரூபாய் 2 ரூபாய் 50 காசு கூட வராது. பிச்சை காசு கொடுத்து நம்மள நல்லா வேலை ஓட்டு கேட்கறதுக்கு. ப்ரோ இந்த காசு முடிஞ்சு போய் எடுத்துட்டு போ. காசு எனக்கு கொடுக்கல, சரவெளி கண்டல. நான் சொன்ன 5 பேர் எங்க வீட்டுல ஓட்டு போடுவாங்க. ஓட்டு